374. அருமையான மாலை பொழுதினிலே முத்துமிலின் சுவை வருக. என்ற கவியரங்கிற்கு வந்திருக்கும் நல்ல உள்ளங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கவிஞர் இளமை அவர்கள் எழுதிய கல்லறை வெளிச்சம் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட தமிழனாய் வாழ்வோம் தமிழுக்காய் வாழ்வோம் என்ற கவி வரிகளை உங்களுக்காய் மொழிகிறேன். தமிழ்தான் எங்கள் தாய்மொழி, தமிழனுக்கு இதுவே உயிர்மொழி. அளமிகழ்ந்த வரவை வந்தே அவதி உற்ற நாளிலும் ஐயமிற்றை உன்னகில் அறிவு சொல்லும் தமிழ் மொழி. புதுகையிலே பிறந்து முச்சங்க சபையிலே வளர்ந்து கம்பன் கவியிலே மலர்ந்த வையகத்தின் இணையில்லா செம்மொழியே முந்தன் பிறவு கன்றும் புறம் முதுகு காற்றி ஓடி போனான். இன்றோ இங்கே இவன் தமிழன் என்பதையே மறந்து போனான். புறசு கற்றி உன்னை கண்விழிக்கச் செய்வதா? இல்லை, உன்கினம் மண் மூடி போன பின்பு விழிதற்க சொல்வதா? தமிழுக்காய் ஒரு குரல் கொஞ்சம் சேமடுத்து. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று முன் குடிமக்கள் வாழ்ந்த பெருமையை அறிவாயோ? குடிக்காய் குடிமுல்லைக்காய் தன் பேரையே தானம் தந்த பாரியை நீ மறவாயோ? வெற்றி கந்திரப்பிலும் குற்றம் குற்றமே என்று ஈசுதிரம் வாதிட்ட முச்சங்கத்தின் முதல் உள்ளவர் அறியாமல் போனாய். இரண்டடி தேடுச்சிகள் உலக புதுமறையாம் துருக்குகள் லிங்கல்வியலும் இலக்கியமும் இணைந்த நீதியும் எம் மையன் வள்ளுவன் தந்த ஒப்பற்ற இலக்கியம். இலக்கிய ஒருமுறை இருக்க மறுமுறம் வாக்கியம். சோழர் காலம் அது காட்டிய காலம். சிலப்பதிகாரம் மனமேகங்களை சீவகசனே சியனும் ஐந்தரன் காத்தியங்களை கரம் பிடித்து வந்த வசந்த காலம். இப்படி யான் சிங்கங்கள் முழுமுனை கர்ஜிக்க மறுமுனையில் என் தமிழ் மூக்காட்டி அவ்வை காத்தி சூடில் இளநி காட்டி நெட்டியை கொலையாய் வெட்டு சுட்ட பழத்துக்கும் சுடாத பழத்துக்கும் விடை தேடிய உன் வார்த்தையை நீ அறிவாயோ தமிழா மறவாயோ தமிழா? சினத்தால் அனல் கொண்டு இதுக்காய் உயிர் வாங்கிய பாண்டியன் நெடுஞ்செழியனே மலராலும் உண்டு. மரப்பால் ஆயிரம் படைத்தும் புது கவிதையால் புதுமை வளைத்தும் உன் தாயையும் தரத்தையும் கைப்பிடித்து எழுந்து வந்த எந்த தாஸ் கவிஞனாய் அறியாமல் போனதும் உண்டாய் இருக்கிறது. இதோட என் கவிதையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.